இன்றைக்கி சித்தூரில் பார்த்தீங்கன்னா ஒரு புது சைட்டுக்கு வந்து நம்ம ஹார்ட் வாட்டர் டு சாஃப்ட் வாட்டர் பண்ணி கொடுத்துருக்கோம். கெமிக்கல் கரண்ட்டு வேஸ்டேஜ் எதுவுமே இல்லாமல். ஸோ கஸ்டமர் வந்து மோட்டர் லைனில் சேர்த்தனால நம்ம டேரெக்டாக இன்ஸ்டால் பண்ணிட்டோம். ஸோ நம்ம கஸ்டமருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது இதை எப்படி கலட்டுறது, மெயின்டைன் பண்ணுறது. கஸ்டமருக்கு வந்து ஈஸியாக வந்து கீ இருக்கும், உள்ளே ஒரு பேக் இருக்கும், அதை எடுத்து நீங்கள் அலசி போட்டால் போதும். ஸோ நம்ம 2 ஃபில்ட்ரு ஒரு கண்டிஷன் வந்து 48,500 பண்ணிகிட்ருக்கோம். ஈஸியாக அந்த மாதிரி கையில் திருவிட்டு உள்ள ஒரு பேக் வந்து நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் எடுத்து வாஷ் பண்ணி போட்டால் போதும். நீங்கள் எந்த மெயின்டெனன்ஸ் கிடையாது. 10 வருஷம் லைஃப் டைம், 1 இயர் பீஸ் டு பீஸ் வாரண்டி. ஜஸ்ட்டு போட்ட செகண்ட்லேயே இந்த மண் இவ்வளோ வந்திருக்கு. இதை மட்டும் நீங்கள் எடுத்து மந்த்லி ஒன்ஸ் எடுத்து வாஷ் பண்ணி போட்டால் போதும். ஸோ மெயினாக வந்து ஈஸியான மெத்தடில் இருக்கிறனால நம்ம நிறையா ஃபுல்லாக மாட்டிக்கிட்டு இருக்கோம். ஆஃபீஸ் வந்து தாம்பரத்தில் இருக்குது. நீங்கள் எப்போ கால் பண்ணாலும் நம்ம வந்து ஃப்ரீ டெமோ காமிச்சு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து டேங்க்குக்கு முன்னாடி டெய்லி நீங்கள் 3000 லிட்டர் வரைக்கும் நீங்கள் சாஃப்ட் வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். கெமிக்கல் கரண்ட்டு வேஸ்டேஜ் எதுவுமே இல்லாமல் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி இன்ஸ்டாலேஷன் வந்து சித்தூரில் பண்ணியிருக்கோம், முருகம்பேட்டுன்ற இடத்துல. ஸோ நம்பர் கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம